ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி சண்டேங்க. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு செஞ்சு போர் அடிச்சிருச்சு. இன்றைக்கி பார்த்து பாப்பா மீன் வேணும்னு சொல்லி கேட்டா, சரி அந்த மீனை வச்சு பிரியாணி செய்யலான்னு முடிவு பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம பிரியாணி செய்யறதுக்கு கெளுத்தி மீனும் ஜிலேபி மீனும் கேட்டு வாங்கிட்டோம். அதில் கொஞ்சம் முள் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இது 2 வெரைட்டியும் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இது 2 மீனுக்கும் நம்ம மசாலா தடவி வச்சிடலாம். இப்போ மீனை போட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, 2 டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக எலுமிச்சப்பழ சாறு, மீன் மசாலாவையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த மீனை எடுத்து வச்சுட்டு இதுக்கு நடுவுலலாம் நல்லா கீரல் போட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால் அதுக்குள்ளெல்லாம் மசாலா இறங்குற மாதிரி நல்லா தடவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஃபிஷ்ஷை நம்ம 1/2 hour ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வடை சட்டியில் இந்த மீனெல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த எண்ணெயெல்லாம் வேஸ்ட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. பிரியாணிக்கு இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மீன் எல்லாத்தையும் நம்ம சூப்பராக பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு குண்டால 2 டம்ளர் நம்ம பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கோம். அதுக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோங்க. அந்த ஊற வச்ச அரிசியும் இதில் போட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கடல் பாசி, 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா 70% வேகிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு குண்டால 3 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதையும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதே குண்டால நம்ம பொரிச்சு எடுத்தால ஃபிஷ் ஃப்ரை பண்ண எண்ணெயையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதில் 1 பெரிய வெங்காயம், பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, பச்சை மிளகாய், 3 தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கொஞ்சமாக எலுமிச்சப்பழ சாறையும் மேலே புழிஞ்சு விட்டு நல்லா இதை வணங்கட்டுங்க. இந்த பேஸ்ட் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இந்த கிரேவியை நம்ம எண்ணெயோட கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம் தனியாக. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற மீன் பீஸ் 3ஐயும் இங்கே வச்சுக்கலாம். இப்போ இந்த மேலே இந்த 70% மட்டும் வேக வச்சு எடுத்துருக்கிற பாஸ்மதி ரைஸையும் மேலே கொஞ்சமாக சாப்பாடை கொஞ்சமாக மேலே வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம வதக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். மறுபடியும் 3 மீன் பீஸை மேலே வச்சுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக சாப்பாடு தூவி விட்டுக்கோங்க. இதுக்கு பேர் தாங்க லேயர்டு ஃபிஷ் பிரியாணி. அதனால தான் இப்படி நம்ம லேயராக செய்கிறோம். இதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயத்தை தூவி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் மசாலாவை சேர்த்து மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த பெரிய மீன் பீஸையும் ஒன்று வச்சு ஸ்பூனால் எல்லா பக்கமும் குத்தி விடுங்க. அந்த மீனோட எசன்ஸு ஃபுல்லாக கீழே வரைக்கும் இறங்கும். இப்போ கீழே ஒரு தோசைக்கல் வச்சு மேலே அந்த குண்டா வச்சு மேலே தம் போட்டுக்கோங்க. உங்களால் தம் போட முடியல அப்படின்னா இதை 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அந்த சூட்லேயே பிரியாணி சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஃபிஷ் பிரியாணி சூப்பராக வெந்துருச்சு. நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க. வாசமே ரொம்ப அருமையாக இருக்குது. இதை நடுவில் விட்டு கிளறிங்கன்னா மீன் உடஞ்சிரும். அதனால் ஓரமாக விட்டு கிளறி எடுத்துக்கோங்க. உண்மையாலுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.